நண்டை நல்லா 1-2 பக்குவமா இடிச்சு அது கூடவே பூண்டு சீரகம் மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷா அரைச்சு இந்த ரசத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு சளி இருமல் இருந்ததுன்னா ஒரே நாள்ல பறந்து போயிடும். வாங்க எப்படி பண்றதுன்னு பாப்போம். நான் இன்னைக்கு இந்த கடல் நண்டு எடுத்திருக்கேன். இதை இடிக்கல்ல மாத்திட்டு பக்குவமா 1-2 உடைச்சுக்கோங்க. இதோ இந்த மாதிரி. அடுத்ததா ஒரு மிக்சர் ஜார்ல கொஞ்சமா முழு மிளகு சீரகம் சோம்பு ஒரு 10 பல்லு பூண்டு இது கூடவே 2 பச்சை மிளகா ஒரு 8 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கருகருப்பா கிடைக்கும். இது இருக்கட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி கரைச்சு வச்சுக்கோங்க. இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா கையால மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமா கடுகு சேர்த்து அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம 1-2 அரைச்சிருக்க இந்த விழுது சேர்த்துட்டு அது கூடவே கருவேப்பிலை இடிச்சு வச்சிருக்க நண்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு மஞ்சள் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. பச்சை மணம் போனதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சு வச்சிருக்க புளி தக்காளியை சேர்த்து இது கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்ப அரை கைப்பிடி அளவுக்கு இதுல நல்லா ஃப்ரெஷ்ஷான இந்த மல்லி இலையை தூவிட்டு மூடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நல்லா காட்டமான இந்த நண்டு ரசம் தயாராயிடும். இது நல்லா சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க. சளி இருமல்லாம் ஒரே நல்லா பறந்து போயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.